தாத்தா வந்தாச்சு. தாத்தா வந்தாச்சு. பாப்பா வந்தாச்சு. பாப்பா வந்தாச்சு. ஸ்மைலி வந்தாச்சு. ஸ்மைலி வந்தாச்சு. வணக்கம் டு SMS தமிழ். இன்னைக்கு நம்மளோட குரல் நம்பர் என்ன தெரியுமா? திருக்குறள் நம்பர் 152 152. தாத்தா நம்ம வர்சஸ் சர்ப்ரைஸ் குரல் என்ன பார்க்கலாமா? நமக்கு கிடைச்சிருக்கிற முதல் சர்ப்ரைஸ் வார்த்தை பொறுத்தல். அடுத்த வார்த்தை நம்ம பார்க்க போறது என்ன பார்க்கலாமா? நெக்ஸ்ட் நமக்கு கிடைச்சிருக்கிற சர்ப்ரைஸ் வார்த்தை இறப்பினை. அடுத்து என்ன கட்சிக்கு பார்க்கலாமா? சர்ப்ரைஸ் என்றும். அடுத்து என்னதா இருக்கும்? அடுத்து அதனை. பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை. பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை. என்றும் அதனை. இன்னும் எத்தனை எக்ஸ் இருக்கு? 3. என்ன இருக்கும் இங்க? டாங் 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 டாங். மறத்தல். மறத்தல். அவ லாஸ்ட்க்கு முன்னாடி என்ன இருக்கு பார்க்கலாமா? அதனினும். அதனினும் நம்மளோட லாஸ்ட் எக். நம்மளோட லாஸ்ட் சர்ப்ரைஸ் வேர்ட் நன்று. நன்று. இப்போ நமக்கு என்ன சர்ப்ரைஸ் திருக்குறள் கிடைச்சிருக்கு பார்த்துடலாமா? பொறுத்தல் பொறுத்தல் இறப்பினை இறப்பினை என்றும் என்றும் அதனை அதனை மறத்தல் மறத்தல் அதனினும் நன்று. அதனினும் நன்று. இப்ப பார்த்த திருக்குறள் பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. ஓகே, இப்போ அந்த நம்ம பார்த்த திருக்குறளோட அர்த்தம் என்ன தெரியுமா? தெரியாது. தெரியாது. அர்த்தம் பார்க்கலாமா? அர்த்தம் பார்க்கறோம். பிறர் செய்யும் தீங்கினை பொறுத்து கொள்ளுதல் நல்லது, அதை விட நல்லது அத்தீமையை அப்பொழுதே மறந்து விடுவது. அதாவது யாராவது தப்பு செஞ்சாங்கன்னா அது மறந்துடணும். நம்ம அத ஃபர்ஸ்ட் பொறுத்துக்கணும், பொறுமையா இருக்கணும். பொறுமையா இருக்கிறத விட அவங்க செஞ்ச தப்ப நம்ம என்ன பண்ணணும்? மறந்துடணும். யாராவது தப்பு செஞ்சா மனசுல வச்சுக்கலாமா? என்ன பண்ணணும்? மறந்துடணும். குட்டி ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லார்கிட்டயும் நல்லா ஃப்ரெண்ட்ஸா இருக்கணும். ஓகே, டாடா. நன்றி. டாடா சொல்லிட்டாங்க, பாப்பா டாடா சொல்லிட்டாங்க.